Hi friends, welcome back to our channel Antic Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்ன வீடியோ எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்த வீடியோ தான். அதுதாங்க நம்ம waffle. வாங்க அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம டேஸ்டியா ஈஸியா உங்க வீட்ல உங்க குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்னடா எங்க வீட்ல சாண்ட்விச் மேக்கர் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அதை வந்து தோசைக்கல்ல போட்டு சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பேன் கேக் தான். வாங்க அது பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து 2 கப், அதாவது இந்த கப்புக்கு நான் வந்து 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை அப்படியே அலைக்க கொட்டிடுங்க. பாருங்க உளமாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்துக்கு உளுந்துருச்சு. இப்போ 2 கப் மாவை கொட்டிடுங்க. ஓகே, கொட்டிட்டு இப்போ அதில் நீங்கள் என்ன சேர்க்கணும் அப்படின்னு பாருங்கள். 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்துட்டு நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சமாக, அதாவது ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி உரமாக வச்சுக்கலாம். இல்லைனா ட்ரை இன்க்ரீடியன்ட், இப்போ வெட் இன்க்ரீடியன்ட்க்கு வரலாம். இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அதாவது 2வது ஸ்டெப் முட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக அந்த கரண்டியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அளவு. அந்த முட்டையில் அந்த எண்ணெயை ஊற்றிட்டு எலக்ட்ரிக் பீட்டர் போட்டு நான் நல்லா அடிக்கிறேன். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் தான் செய்ய முடியும், நீங்கள் நினச்சிக்கிடாதீங்க. எலக்ட்ரிக் பீட்டர்னா விஸ்கு, ஸ்பூனு எதை வச்சுனா நீங்கள் அடிச்சுக்கலாம். அப்புறம் அடித்த பிறகு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும், அதாவது எல்லோயியாக இருக்கும். உங்கள்கிட்ட சாண்ட்விச் மேக்கர் இல்லைன்னா கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து இந்த பேன் கேக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து கப் கேக் பேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் ஆன்டிக் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் வந்து வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதாவது ஒரு 4 ட்ராப் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரணும். இப்போ நம்ம இந்த டைமில் என்ன சேர்த்தாலும் ஒரு கரண்டி வச்சு அந்த கரண்டியில் அதே அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 5 ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்துட்டு மில்க் சேர்த்துக்கணும். மில்க் வந்து 5 ஸ்பூன் நிறையா நினைக்காதீங்க, கம்மியாக தான் இருக்கும். அந்த கரண்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி 5 ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கூடி சீக்கிரத்தில் நம்ம சேனலில் மெஷர்மெண்ட்டாக தனித்தனியாக உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ்ன்னு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம மில்க்லாம் சேர்த்தாச்சா, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வரலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அதில் ஐசிங் சுகர் சேர்க்கணும். இல்லை நார்மல் சுகர்னால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கரையிற வரைக்கும் நீங்கள் பீட் பண்ண வேலை இருக்கும். இப்போது சுகர் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் வந்து இந்த பேட்டரை வந்துட்டு போடுறது உங்கள் சுகர் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நாங்கள் உங்களோட எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுவோம். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கான எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சிங் வந்து உங்களோட விருப்பம் தான். நான் சொன்னால எலக்ட்ரிக் பீட்டர், விஸ்கு, ஸ்பூனு எதை வச்சாலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளார் சேர்த்துக்கலாம். ஃப்ளாரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டியாக ஸ்பஞ்சியாக வேஃபிள்ஸ் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்படி நல்லா லம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மகிட்ட நிறைய லம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம மிச்சம் எல்லா ஃப்ளோரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் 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 நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாதிரி கட்டியாக இருக்குல்ல. ஸோ இதில் கொஞ்சமாக அகெயின் அந்த கரண்டி அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கரண்டி ஆயில் சேர்த்தோம்ல, அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அகைன் கொஞ்சமாக மில்க் சேர்க்க வேண்டியது வரும். அதையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். மில்க் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு க்ரீமி அந்த கன்சிஸ்டன்சி வரும். அப்போ நம்மளோட பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதில் வீட் ஃப்ளார்க்கு பதிலாக
மைதா சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஈனோ சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாக்கு பதிலாக ஈனோ சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ்க்கு பதிலாக இலாச்சி பவுடர் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்க்கை வந்து ஆட் பண்ணிட்டு நான் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது பாருங்கள். எடுத்து விட்டு அது மாதிரி கொலன்னு இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் நம்ம கன்சிஸ்டன்சி. ஓகே, இப்போ நான் வந்துட்டு இதை வந்து நீங்கள் இப்படி சர்வ் பண்ணலாம், அதாவது இப்படி குக் பண்ணி சர்வ் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு நார்மல் ஃப்ளேவர். நாளைக்கு வந்து கொக்கோ பவுடர், அதாவது சாக்லேட் பவுடர் சொல்லுவாங்க, கொக்கோ பவுடர் சொல்லுவாங்க, அந்த பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த பவுடர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு சாக்லேட் வேஃபிள் பண்ண போகிறேன். நீங்கள் நார்மலாக பண்ணிங்க அப்படின்னா நார்மலான வேஃபிள். நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ்லாம் நீங்கள் இலாச்சி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இலாச்சி பவுடர் சேர்த்திங்கன்னா லைட்டாக அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டியாக இருக்கும். நான் இந்த டைமில் கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ நான் சாண்ட்விச் மேக்கரை ப்ரீஹீட் பண்ணிட்டேன். இப்போ அது வந்து சூடாகிடுச்சு. இப்போ நான் சிலிக்கான் ப்ரஷ்ஷை வச்சு அது ஃபுல்லாகவே கீ அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் கீ தான் அப்ளை பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பட்டர், கோகனட் ஆயில், டால்டா எதுனாலும் நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இலாச்சி பவுடர்னா என்னென்னு சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். அது இலாச்சி பவுடர்னா ஏலக்காய் பவுடர். அப்புறம் பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா பதிலாக நான் சொன்னால அது வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. அது நம்மளோட ஈனோ பவுடராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அப்புறமா வந்துட்டு மைதா தான் உங்களுக்கு யூஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை நான் வந்து இந்த 4 இதுலேயும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து 4 இதுலேயும் சேர்த்து வச்சுக்கிறேன். இப்படி ஒரு 4 ட்ரையாங்கிள் இருக்குல்ல, ஸோ அந்த 4லேயும் நம்ம சேர்த்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம 4லேயும் சேர்த்தாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி ரெட் லைட் வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ரீன் லைட் வந்தோம் அப்புறம் அப்படின்னா நம்ம ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம க்ரீன் லைட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். க்ரீன் லைட் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட வேஃபிள்ஸ் ஆவி பறக்க பறக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நல்லா புஸ்ஸுன்னு சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சியாக இருந்தது, டேஸ்ட்டும் அமேசிங்காக இருந்தது. இப்போ அந்த 4யும் நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நீங்கள் வந்து இது மேலே டாப்பிங்ஸ் எதுவானாலும் போட்டுக்கலாம். ஐசிங் சுகர் டஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஹெர்ஷீஸ் யூஸ் பண்ணிக்கலாம், சாக்லேட் சிரப் யூஸ் பண்ணிக்கலாம், ஹனி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். அது மேல் டாப்பிங்ஸ் ஃபுல்லாகவே உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சாண்ட்விச் மேக்கர் இல்லை, வேஃபில் மேக்கர் இல்லைன்னா இந்த பேட்டரி யூஸ் பண்ணி நீங்கள் வேஃபில் மேக்கரில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். சாண்ட்விச் மேக்கரில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட சும்மா ஊற்றி பேன் கேக்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த 4 டைப்பில் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கப் கேக்ஸ்க்காக கூட இந்த பேட்டரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக வரும் கப் கேக்ஸ்லாம். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பர்பான வேஃபிள் பிளேட் பண்ணுறதுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பர்பாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ நான் வந்துட்டு வேஃபிள்ஸ் வந்துட்டு ஹெர்ஷீஸில் போடுறேன். நான் சொல்லியிருந்தால சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு, ஸோ சாக்லேட் ஃப்ளேவர் தான் ஹெர்ஷீஸ் நான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் அஸ்.